ஊட்டியில் அடர்த்தியான மேகமூட்டம், கடும் குளிருடன் சாரல் மழை பெய்து வருகிறது. சுற்றுலா பயணிகள் குடைபிடித்தவாறு இயற்கை காட்சி மற்றும் மேகமூட்டத்தை கண்டு ரசித்தனர். தொடர்ந்து கடும் குளிர் நிலவுவதால் ஆங்காங்கே தீமூட்டி குளிர் காய்ந்து வருகின்றனர். ஊட்டி மலைப்பாதையில் அடர்த்தியான மேகமூட்டம் காணப்படுவதால் வாகனங்கள் எச்சரிக்கையாக செல்ல காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.